என்ன பாத்துக்கிட்டே இருக்க? எது? ஆர் பார்த்தா? நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற. குரு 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 நாங்க பார்த்தோம். ஆமா பேய் வரதான் சார். இல்ல எல்லாரும் முடிச்சு இந்த ஒரு நேரத்துல கோலலாம் போட வச்சிருவாங்க 6 மணிக்குலாம். ஜல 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 ஜல. யாரு? ஆல்ரெடி பேய் மாதிரி இருக்கு. இது வேற. அப்படியே ஒரே ஒரு தடவை ஊட விடு. பத்திக்குமா? Hey guys, welcome back to our channel. நான் உங்க மேரி ஜெனிஃபர். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து எனக்கு இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சு. பட் கமெண்ட் பாக்கும்போது ஓகே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கே ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படினு சொல்லிட்டு வந்து நின்னுட்டு இருக்கேன். கிளம்பி வந்து நின்னுட்டு இருக்கேன். சோ என்ன சேலஞ்ச் அப்படினா நீங்க தமிழ்லயே பார்த்திருப்பீங்க. பட் சொல்ல வேண்டியதே கடமை. லிவிங் இன் ஃப்ரிட்ஜ் ஓவர் நைட். ஃப்ரிட்ஜுக்குள்ள தங்க போறேன். எனக்கே வந்து இது ஷாக்கிங்கா தான் இருக்கு. வீட்ல எல்லாரும் தடுத்து பார்த்தாங்க. வேணா முடியாது. நான் அடம் புடிச்சு அதுல தான் நான் தங்குவேன். இல்ல நாங்க தடுக்கலையே. Emotional damage. ஃப்ரிட்ஜை மட்டும் கொடுத்துரு. ஃப்ரிட்ஜுக்குள்ள நீ உட்காந்தா கூட வரல, ஆன் பண்ணி மட்டும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. அதான் ஃப்ரிட்ஜ்ல இருக்க பொருள்லாம் எங்களால எங்க எடுத்துக்க முடியாது. அதெல்லாம் எனக்கு அது அப்படிதான் சொல்லுவாங்க. எனக்காக என் மேல பாசப்பட்டு அப்படி நீங்க நினைச்சிருப்பீங்க. நான் அப்படியே போட்டேன் நினைச்சேன். பட் இவனோ அவன் வந்து என் மானத்தை வாங்க விட மாட்டான் உங்களுக்கு. சரி ஓகே அதான் உள்ள இருக்க பொருள்லாம் யார் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீ உள்ள உட்காந்துக்கோ. நாங்கள் ஆன் பண்ணி வச்சிருக்கோம். ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி வச்சிருக்கோம். அப்போ நான் அப்படியே செத்து போயிருக்கோம். பரவாயில்ல 8 மணி நேரம் அதாவது ஓவர் நைட்ல 8 ஹவர்ஸ்ல. ஸோ அதோட ஐயோ மாவு புளிச்சிருமே. அது தேவையான பொருள் எல்லாம் அம்மா வந்து வைக்காதீங்கன்னு சொல்லிருக்க. பால்லாம் வாங்காதீங்க, இன்னைக்கு நாளைக்கு காலையில வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து 8 ஹவர்ஸ் நம்ம வந்து உள்ள இருக்கிறோம். ஓவர் நைட் நம்ம தூங்குற டைம் தான். அதாவது 8 ஹவர்ஸ் வந்து ரெகுலரா வந்து மனுஷன் தூங்கணும். 4 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ்ல வேற எங்க வர முடியாது. ரெகுலரா தூங்குறது இல்ல, கதை விடாத. எந்திக்கிறதே 11 மணி. இப்பவே எனக்கு வந்து வேற லெவல் இருக்குது. நமக்கு ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரிட்ஜ்ல ஃபேன் எல்லாம் பாருங்க. கிச்சன்ல வந்து ஃபேன் நமக்கு கிடையாது. ஆல்ரெடி வந்து 24 ஹவர்ஸ் கிச்சன்ல வாழ்ந்துருப்போம். நீங்க அந்த அதை ஆன் பண்ண மாட்டோம் நம்ம ஃப்ரிட்ஜ். ஏன்னா ஆன் பண்ண நம்ம உள்ள இருக்க முடியாது. இப்பவே பாத்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாவே இருக்கு. எல்லாமே லோடடா இருக்கு. மற்ற நாட்டுலாம் எங்க வீட்டுல ஒரு பொருளுமே இருக்காது. அப்பா நல்லா குடுக்கணும் இருக்கு. மற்ற நாட்டுலாம் ஒரு பொருளுமே இருக்காது. இன்னைக்கு நான் உள்ள வர்றேன்னு உள்ள வந்து பாக்குறேன் இவ்வளவு பொருள் இருக்கு. ஆள் மட்டும் சொன்ன மாதிரி வாங்கி வைக்கல பரவாயில்ல. ஸோ இப்போ என்ன பண்ணணும், மேலே க்ளீன் பண்ணிட்டு நம்ம இருக்கிறதுக்கு 8 மணி நேரம் இருக்கிற அளவுக்கு செட் பண்ணணும். எனக்கு இப்போவே கொஞ்சம் வெக்கையா அப்படி இருக்க மாதிரி இருக்கு. டேபிள் ஃபேன்லாம் ஆப்போசிட் செட் பண்ணிட்டு அதை நம்ம செட் பண்ணணும். ஓகே ஸோ ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலி கொஞ்சம் நான் வந்து எனக்கு அப்படி தோணுது. கொஞ்சம் வந்து கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் ஆகி தான் இந்த வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ரகிள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஜெனி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணால் நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே தங்கணும், அதாவது வெக்கையாக இருக்கும்போது ஃப்ரிட்ஜில் நான் ஓப்பன் பண்ணலாம், உள்ள இருந்து காற்று வாங்கிப்பேன், குழுன்னு இருக்கும். ஸோ அது மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் தங்கணும்னு யோசிச்சிருக்கீங்களா அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து கிவ்அவே போயிட்டு இருக்கு. கிவ்அவே ரூல்ஸ் அதெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பார்த்து வந்து கண்டிப்பாக வந்து கிவ்அவே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. அப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். நம்மளோட ஸ்டெப் 2 என்ன அப்படின்னா கீழே வந்து அதாவது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா உட்கார அளவுக்கு 8 மணி நேரம் நம்ம உட்காரணும்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கம்ஃபர்டபுளா செட்டப் ஓரளவுக்கு 8 மணி நேரம் உட்காந்தே இருப்பியா? வேற என்ன பண்றது, நிக்க முடியாது. சாரி நிக்கலாம் முடியாது, உட்காந்து தான் நினைக்கிறேன். எனக்கு இப்பவே கொஞ்சம் பயமா இருக்கு. நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து செட் பண்ணியிருக்கோம். அதாவது எப்படின்னா வெறும் உட்கார முடியுமான்னு எனக்கு தெரியல, செக் பண்ணி பார்க்குறேன். ஆக்சுவலி என்ன ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சு அப்படின்னா நம்ம இப்போ தானே வந்து ஆஃப் பண்ணோம் ஃப்ரிட்ஜை. அதனால் வந்து ஃப்ரீசர்லேருந்து தண்ணி கொட்டுது. நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக அந்த தண்ணியில் தான் உட்காந்துருக்கணும்னு நினைக்கிறேன். ஜாலியாக இருக்கலாம். விபரீத விளையாட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதுகுலாம் குத்துது. முதுகுல எப்படி இருக்குல்ல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சீரியஸாகவே ஐடியா இல்லை. பாப்போம். எனக்கு இப்பவே வந்து ஐடியா இல்லையா? அப்ப இதோட நம்ம இந்த வீடியோ வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு. 8 மணி நேரம் உட்கார்ந்தா வீடியோ முடியும். எவ்வளவு இருக்கு டைம் பாத்துக்கோ. 8 மணி நேரத்துக்கு வந்து மணி பாத்தீங்கன்னா 9 காலையில எத்தனை மணி வரைக்கும்? 8 மணி நேரம் 10 11 12 1 2 3 4 5 5 மணிக்கு தான் முடிக்கும். முடியாதா? சரி அப்ப எல்லாம்
ஐ எம் டெட். இன்னும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜை பெருசா அமைச்சிருந்துருக்கலாம், உள்ள படுக்கிற மாதிரிலாம். இன்னும் நீங்கள் பெருசாக வாங்கியிருக்கலாம். நம்ம வாங்கணும், அதை எப்படி அமைப்பாங்க? சாரி, எங்களால் இதுவே ஆல்ரெடி ஒளியின் இருக்கு, இது நம்மளுக்கு ஆல்ரெடி உடஞ்சிருக்கு. மொத்தத்துல எல்லாமே வந்து ரிப்பேர்டு பார்ட்ஸ் தான், நம்மளால எதுவும் பண்ண முடியாது. முன்னாடியே பிளான் படி இருக்க ஒரு பிளான் பண்ணி ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கணும் அப்படின்றியா? இல்ல ஆக்சுவலி மற்ற உண்மையாவே சொல்றேன், மற்ற நேரத்துல எங்க ஃப்ரிட்ஜ்ல வந்து ஒண்ணுமே இருக்காது, பளிச்சுன்னு பல பல பலன்னு எம்டியா இருக்கும். நான் உள்ள உட்காரனோடனே இவ்வளோ காய்கறிகள், இவ்வளோ பொருட்கள் இல்ல. ஓகே, நாங்க ஏதாவது பண்றதுக்கு சாப்பாடுலாம் சாப்பிட்டாச்சு, ஸோ அதுக்கெல்லாம் வேலை இருக்காது. ரீல்ஸ் எடுக்கலாம் உள்ள உட்காந்து, பதாம் பதாம் கச்சா அந்த ட்ரெண்ட்லாம் முடிஞ்சு போச்சு. சார் நான் இதுல என்ன ஒரே ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், ஹேர் இஷ்யூ நான் தூங்க விட மாட்டேன். ஹேர் இஷ்யூ நான் தூங்க போறேன், நீ வீடியோ எடுத்தா எடுக்கலாம், எனக்கு என்ன? அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா. என்ன சக்கா பார்த்தா பாவமா இல்லையா? எனக்கு எதுவும் இல்ல. என்ன சிரிக்கிறீங்க? ஐயோ, ஏன் அழுவுறீங்க? பார்த்தா ரொம்ப காமெடியா இருக்கு. இல்ல இவனுக்கு யாரையுமே தூங்க மாட்டாங்க. அம்மா அப்பா அம்மாலாம் பாவம், அவங்க தூங்கிட்டோம். பட் ஹேர்ஸையும் சரி இவனுங்களையும் சரி, இவனுங்க கீழே அவனை கூப்பிடுறான். எல்லாமே போனை பட்டி, என் போனை இங்க அதையாவது கொடுங்கப்பா கொஞ்ச நேரம். அதெல்லாம் கிடையாது உனக்கு. இவ்வளோ நேரம் இந்த வேலையில போனை மறந்துட்டேன். போன்ல எடுத்துச்சாமா அப்படி அப்படியே ஒப்பேத்திடலாம். நான் போன்லாம் கிடைச்சிட்டு வச்சுக்கோங்க, நான் தூங்கவே மாட்டேன். நீங்க என்னோட ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. ஜெனி ஷார்ட்ஸே நாங்க பார்க்க மாட்டோம். இமோஷனல் டேமேஜ் அதோட சொல்லிட்டுதான் சீரீஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். கேட்கலாம் போட்டு விட்டுனா அடுத்த நாள் காலைல வரதே தெரியாது. சீரீஸ் அப்படியே எபிசோடா போட்டுனா முடிஞ்சிடும். அது மாதிரி தான் பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட வந்து 1 மணி நேரமா உட்காந்துருக்கேன்னு நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு. ஏன்னா வந்து எனக்கு இப்பவே வந்து கால்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் ஆல்சோ ரொம்ப தண்ணி சொட்டிட்டே இருக்கு. இருங்க நான் உங்களுக்கு பேக் கேம்ல வந்து வீடியோ எடுத்தது, பேக் கேம்ல வீடியோ எடுத்து அதை வந்து அட்டாச் பண்றேன். உங்களுக்கு தெரியும், சொட்டிட்டே இருக்கா, தண்ணி வந்துட்டே இருக்கா. அதுவே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. மேல இங்க இருந்தும் தண்ணி கொட்டுது, எனக்கு இங்கெல்லாம் ஈரமாகுது. ஸோ எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க போறேன்னு எனக்கே தெரியல. 8 மணி நேரம் முடியுமா அப்படின்றது எனக்கு இப்போ கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. உண்மையாக நல்லா உட்காந்துருக்க முடியுமா அப்படின்ட்டு. ஸோ பார்க்கலாம். ஸோ இப்படிதான், அதாவது உள்ள உட்காந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் நான் உட்காந்துருக்கிறது. எனக்கு இதுக்கு மேலே கை எடுக்க முடியல, வலிக்குது. ஸோ பார்க்கலாம், ஏதாவது பண்ணி ஒப்பேத்த ட்ரை பண்றேன். அக்கா ரொம்ப நேரமா சும்மாவே இருக்கா, என்ன பண்றானே தெரியல. மணி வேற 3 ஆயிடுச்சு. அதான் அவளுக்கு ஒரு திடீர்னு ஒரு சேலஞ்ச் ஒன்று தோணுச்சு. நான் எடுத்துட்டு அவளை போய் நம்ம மீட் பண்ணுவோம். என்ன பேர்? அப்புறம் எப்படி இருக்க? சதாசிவம் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இந்தா இப்படி. என்னடா இது? பிளைண்ட் ஃபோல்டு. உனக்கு தூக்கம் கஷ்டமா இருக்கும்ல, அதான் நான் பிளைண்ட் ஃபோல்டு எடுத்துறேன். தூங்கறதா? வாய்ப்பே இல்லை இங்கிட்டு தூங்க. கன்ஜஸ்டட் டு த கோர். சரி மூடு, கண்ணை மூடு. என்னதுக்கு? தூங்க. சர்ப்ரைஸ். ஆமா, உனக்கு இந்த ஃப்ரிட்ஜில் தூங்க கஷ்டமா இருக்கும். நாங்கள் நைட்டாக ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்துட்டு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு எதுக்கு கண்ண முடியிருக்கா? இப்போ ஒரு கேம் விளையாட போறோம்க்கா. ஓகே. எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, உனக்கும் ரொம்ப போர் அடிக்கும்ல, பார்க்குறவங்களுக்கும் போர் அடிச்சிடக்கூடாது, அதுக்கு ஒரு கேம். ஓகே. இப்போ வந்து நம்ம ட்ரூத் ஆர் ட்ரிங்க் விளையாட போறோம். ட்ரூத் ஆர் ட்ரிங்கா? அதுக்கே நான் கண்ண மூடணும். அது இல்லை, மேட்ச் தி ட்ரிங்க். தப்பா சொல்லிட்டேன். மேட்ச் கெஸ் தி ட்ரிங்கா? கெஸ் தி ட்ரிங்கா? ஏதோ ஒன்று. நான் ஜில்லு இல்லையா? ஓ ஃப்ரிட்ஜில் இருக்குண்ணா. சரி உனக்கு ஜூஸ் குடிக்க கொடுக்கல, என்ன கண்டுபிடிக்க தான் கொடுத்தோம். மாசா.
இவன் குடிச்சு கொடுக்கறதுக்குள்ள விழுந்து நம்மளுக்கு கடகடனா அவன் குடிக்கிற சொன்னேன். இது வந்து இது மாசா இல்ல இது ஸ்லைஸ். ஃபர்ஸ்ட் ஒன்னு மிரண்டாவோ. ஃபர்ஸ்ட் நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அது ஃப்ரூட்டி ஏன்னா அது தண்ணியா இருந்துச்சு கொஞ்சம் திக்கா இருக்கு. இது ஸ்லைஸ் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஓகே இதான் மாசா. ஓகே அடுத்தது இதான் கொஞ்சம் கஷ்டம்க்கா. இதுமா நீ எத்தனை கரெக்டா சொல்லிட்டு பண்ணி கெஸ் பண்ணு. 3 கரெக்ட். கடைசி முடிஞ்சது டவுட்டா. ஒண்ணே தான் நீ கரெக்டா சொன்ன. சரி நெக்ஸ்ட் சாக்லேட் சேலஞ்ச். ஒண்ணே ஒண்ணு கரெக்டா. ஃபர்ஸ்ட் ஒன் என்னது? ஃப்ரூட்டினியா. ஃப்ரூட்டி மட்டும் தான் கரெக்ட். செகண்ட் ஒன் மாசா, தேர்ட் ஒன் ஸ்லைஸ், ஃபோர்த் ஒன் தெரியல. மா டெய்லி. டெய்லியா? டெய்லி. நான் கண்டுபிடிச்சிட்டே அப்புறம். இது மஞ்சு. இது என்னது? மஞ்சு. இல்ல இது வேற. கன்ஃபார்ம் மஞ்சு. ஐயோ ரவுண்டா இருக்கும். பேர் வந்து ஐயோ எனக்கு பிடிச்சதாகடாச்சே. குறை ரொட்டி. டாஸ் ரொட்டி. அது பேர் எனக்கு தெரியாது. கான்வே. கரெக்ட். குடுக்குறியா? பாலடிப்பேன். பர்க்கு. கரெக்ட். இது என்னது? கிட்கேட். கரெக்ட். இந்த ரவுண்ட் நீங்க வின் ஆயிட்டீங்க. கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ. You win a cash prize of 10 rupees. எனக்கு தெரிஞ்சு நீ தான் கொடுக்க வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இருக்கே நிறைய செலவு பண்ணோம். ஏதாவது வாயேறி குத்துது. முடிஞ்சு. எப்பா கண்ணே கூசுது. நான் 1.5 மணி நேரம் தான் போட்டிடுறேன். யாரும் வர போறேன். அதான் ஒரே ஒரு எபிசோட் பார்த்தா நமக்கு சோழி முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி நான் வந்து 4:45 அலாம் வச்சு தூக்க மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப டயர்டாக இருக்கு உண்மையாவே. டைம் ஆயிடுச்சு. எந்திரிச்சிட்டா? இல்லை எந்திரிச்சிட்டேன். முடியெல்லாம் எப்படியா இருக்கு. ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. முதுகுலாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சா. அதனால நான் எதாவது நடுவில் அப்படியே தூக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு முட்டியில் ரொம்ப வலிக்குது. நான் மட்டும் ஆன் பண்ணிட்டு அப்பப்போ ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது வந்து ஹேஷ் வந்துட்டு போனான். கொஞ்ச நேரத்தில் அவனும் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, ஒரு 1/2 hour தூங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆன் பண்ணிட்டு தூங்க போயிட்டான். நானும் அலாம் வச்சிருந்தேன், அவனும் அலாம் வச்சிருந்தேன். அதனால் எனக்கு அலாம். ஸோ இதை 5 minutes தான் இருக்குது. நம்ம சேலஞ்ச் வந்து முடிய போகுது. உண்மையாகவே சொல்கிறேன், ப்ராமிஸாக இதான் இருக்கிறதுலே வந்து தி டஃபஸ்ட் சேலஞ்ச். நான் பண்ண சேலஞ்சிலே வலிக்குது. ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம் குட்டி வீட்டில் இருக்கிறது. என்னடா இந்த மாதிரிலாம் காமெடி பண்ணிருக்கோம். கார்போர்ட் ஹவுஸ்லாம் பெருசு, பட் டைனி ஹவுஸே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் மூமெண்ட்டாக இருந்துச்சு. அப்படிக்கா இப்படிக்கா நவுந்துக்கலாம். இதில் அதுவுமே முடியலையா எனக்கு. இந்த இடம்லாம் அப்படியே வலி உயிர் போதும். இந்த இடமா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, இங்கே கொஞ்சம் கேப் இருக்குது, கதவு இருக்கனால.
இந்த இடத்துல அந்த இதில் வச்சு வச்சு வலிக்குது முதுகுலாம். இந்த இது நான் சொன்னேன் அக்குபஞ்சர் இந்த இது இருக்கு பின்னாடி அதில் படுது செம்மையாக வலிக்குது. அவங்க விட்டா நடுவில் எனக்கு லைட்டாக அழுகியே வந்துடுச்சு. ஒரு மாதிரி உட்காந்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது உண்மையாவே கேட்கலாமா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வீடியோவை நான் வந்து முடிச்சிருக்கவே முடியாது. ஃபுல்லாக அதில் இருக்க சீரீஸ் பார்த்து அதாவது சீரீஸ் எபிசோட பார்த்து தான் அந்த சீரீஸில் இருக்க எபிசோட்ஸை பார்த்து தான் இன்னைக்கு ஃபுல்லாக டைம் ஒப்பேற்றிருக்கேன். பேசிட்டே இருந்தேன் கார்டு ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு கார்டே ஃபுல்லாகிருச்சு. ரொம்ப நேரம் ஆனில் வச்சுருந்தோம் போல இருக்கு. ஸோ கரெக்டாக டைம் 5 ஆயிடுச்சு. அதில் கடற்கடன்னு ஆன் பண்ணுறேன் அப்படின்னு ஏன்னா நந்திக்கு போகிறேன். சிரிக்கிற வயசானவங்க அப்போ வயசானவங்க இப்படி அந்த மாதிரி போச்சு நிலமை. ஐயோ. ஸோ எஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த சேலஞ்ச் வந்து கம்ப்ளீட் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த சேலஞ்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டேன்னு நினச்சா எனக்கே அது ரொம்ப பெருமையாக இருக்குது. முடியவே முடியாது. இந்த மாதிரிலாம் இது மாதிரி டஃப்பான டாஸ்க்லாம் கொடுக்காதீங்க. ஆல்ரெடி ஓல்டு பாடி ரொம்ப வீக்கு. என்ன நேரத்தில் என்ன ஆகும் தெரியல. இடுப்புலாம் வலிக்குதுனால நிற்கவே முடியல. நான் இப்போ போய் படுத்தேன்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்குமே 4-5 மணி தான் எந்திப்பாக நினைக்கிறேன். அதெல்லாம் செம்மடையாக இருக்குது. 4-5 மணிக்கு எந்திப்பியா? 5 மணி ஆயிடுச்சு. ஈவினிங் இதோட ஈவினிங் தான் எந்திப்பாக எனக்கு அந்தளவுக்கு எனக்கு ஒரு மாதிரி இதுவாக இருக்குது கஷ்டமாக இருக்குது. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என் மூஞ்சி கருணை அடிப்படையில் வந்து எனக்கு வந்து என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. ஃபுல் வீடியோ பார்த்துருந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அண்ட் ஆல்சோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஷேர் பண்ணி சொல்லுங்கள். ஃப்ரிட்ஜுக்குள்ளே தங்குனா இப்படி தான் இருக்கும். கால் முட்டி கிட்டி முதுகு எல்லாம் செத்து போயிடும். இதுதான் நல்லா வரும். ஓகே ஸோ யா தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்டில்